ஹாய், இது எஸ்பிஎஸ் ஃபிட் ஃபார்ம். இப்போ புதுசாக வீடியோ புதுசாக நாங்கள் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு கடைசி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் நிறைய வியூஸ் வந்திருக்கு, ஆனால் லைக்ஸ் அந்த மாதிரி வரல. நீங்கள் என்ன அந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரில, அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் புதுசாக ஒரு வீடியோ போடுறோம். அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பிடிச்சதா வேறு மாதிரி என்ன மாரி வீடியோ போடுறது கமெண்ட் பண்ணுங்கள். இவர் பேர் சீசர், ஒரு லேப்ரடார் மேல். இவருக்கு பால்லாம் ரொம்ப பிடிக்கும். இவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினோம் லேப்ரடார் தான். அடுத்து தான் நாங்கள் வாங்கினது ஒரு ஃபீமேல். இந்த பேர் தான் ஷீரோ. ரெண்டு பேர்த்துக்குமே மேட் பண்ணோம். ரெண்டுத்தையும் மேட் பண்ணதில் ரெண்டாவது டைம் குட்டி போட்டிருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட் டைம் போட்டது நாங்கள் சோல்வ் பண்ணிட்டோம். செகண்ட் டைம் போட்டது சோல்வ் பண்ணுறது ரெடியாக இருக்குது. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இது பேர் வந்து ரோமியோ. இதை நான் ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு இந்தியன் ஸ்பீட்ஸ். இந்த நாய் வந்து நாங்கள் ரொம்ப ஆசையாக வாங்கினோம். இதை ஒரு டைம் மேட் பண்ணோம். இது ஒன் டைம் குட்டி போட்டுச்சு. அதை சோல்வ் பண்ணிட்டோம். சோல்வ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு குட்டி போட்ட உடனே இதுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துருச்சு. அதனால் அடுத்த டைம் வேண்டாம் விட்டுட்டோம். ஆனால் இப்போ என் கூட இது நல்லா விளையாடும். இது பேர் அம்மு. இது புதுசாக வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு. இது வந்து 7 மாத குட்டி. இது வந்து இதையும் ஒன் டைம் மேட் பண்ணுவோம். மேட் பண்ணுறதுக்கு ஒரு மேல் டாகும் என்கிட்ட இருக்குது. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ இதுவே நிலா. இது வந்து எங்களுடைய அந்த ஃபஸ்ட்டு காமிச்சில சீசர் ஷீரோ, அந்த என்னுடைய குட்டி வந்து ஒன்று. இதுவும் ஃபீமேல் லேப்ரடார் தான். இதுவும் 7 மாத குட்டி தான். ரெண்டும் ஒரே வயசு தான் ஆகுது. இப்போ நம்ம வந்து ஒரு விளையாடுவோம். பால் எடுத்து யாருக்கும் பால் பிடிக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நிலாட்டை விளையாடலாம். ஆரம்பிக்கலாம், பார்க்கலாம். உட்கார சொல்லு. நமக்கு தெரிஞ்ச நிலாவுக்கு பாலும் பிடிச்சிருக்கு, ஆனால் பாலை ஒழுங்காக பிடிக்கதான் தெரியல. சரி, இப்போ நம்ம அடுத்த நாய்கிட்ட போகலாம். அடுத்த டாக்கிட்ட. ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து அம்மு பார்க்கலாம். அம்மு எப்படி விளையாடுதுன்ட்டு. அவ்வளோதான், அம்மு பாலை போட்டு வந்துருச்சு. அம்முக்கும் பால் அவ்வளோ பிடிக்கல, சும்மா ஏதோ ஓடுது பிடிக்கலான்னு விளையாடுது, அவ்வளோதான். சரி, அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த ரோமியோக்கு விளையாடலாம். ரோமியோ இங்கே பார். ரோமியோக்கு பால்னால் அவ்வளோ பிடிக்காது, ஆனால் பாலை எடுத்துக்கும் அவ்வளோ டைட்டாகவும் பிடிக்காது. பார்க்கலாம் பாலை வச்சு. ரோமியோக்கு வந்து அவுத்துட்டா நிற்காதுங்க, பால் ரொம்ப பிடிக்காது. அதனால் இப்போ நான் பாலை கிட்ட வச்சு ஒட்டி கட்டி போட்டேன் பாருங்க. அவ்வளோதான், பால் ஒன்றும் கேட்ச் பிடித்துட்டு அவ்வளோதான், அப்படி தூக்கி வச்சுக்கணும். அவ்வளோதான் ரோமியோ. ஓகே, நம்ம அடுத்த பப்பி பார்க்கலாம். இதுதான் ஷீரோ லேப்ரடார் தான் இது. இப்போ இதுக்கு பால் ரொம்ப பிடிக்கும். பாலை போடலாம், பிடிக்க தான் பார்க்கலாம். போடு பால். பால் நினச்சா இல்லை மட்டன் பீஸ் நினச்சுன்னு தெரியல, இவ்வளோ கடிக்குது. சரி, பாலை வாங்கி பார்க்கலாம். அது தான் பார்க்கலாம். பாலை விட்டுருச்சு. சூப்பர் கேட்ச் பிடி பண்ணுங்க. இப்போ மறுபடி மட்டன் பீஸாக கடிக்கிற மாதிரி தான் கடிச்சிட்ருக்கு. சரி, இப்போ நம்ம அடுத்த ஆள் போகலாம். அவர் தான் கேங் லீடர் சீசர். இப்போ நாங்கள் கேங் லீடர்னு சொல்லுவோம் அவரை, ஆனால் அவர் கழுத்தில் ஒரு துப்பாக்கி இருக்கும். பார்க்கலாம். சீசருக்கு பால்னால் அவ்வளோ ஆசை. செட் சினோன் செட். சீசருக்கு பால்னா ரொம்ப பிடிக்கும். பாலை ரொம்ப லவ் பண்ணுவார். பால் எப்படி போடுறோம் பாருங்கள். பையன் கேட்ச் பிடி போகிறான், பாலை தர முடியாது. சீசர் இங்கே பாரு. சீசர் பால் கேட்ச் பிடிச்சாரு, தர முடியாது. பாலை வாங்க. அவ்வளோ பாலை கொண்டு காணாமல் போயிட்டாருங்க. இங்கே அவருக்கு ஃபேவரட் பிளேஸே தான். இங்கே வந்தால் ஒளிஞ்சிக்குவார். பால் எடுத்துகிட்டு வந்தால் தரவே முடியாது. இன்னும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு புரியும் இவர் ஏன் கேங் லீடர்னு சொல்கிறோன்ட்டு. ஒரு கழுத்து துப்பாக்கி கிடக்கு பாருங்கள். இப்போ 2 பாலை வாங்க போகணும்னு அவ்வளோதான் கோவப்படுவான். பாலை வாங்கி பார்க்கல. இப்போ பாலை கேட்கணுன்னு உள்ளே விடுறாரு. உள்ளே போயிட்டாரு. ஏன் சீசல் பண்ணுறீங்க? வாங்க, வாடா இங்கே வா.
சரி பாலை வாங்குவோம், ட்ரை பண்ணலாம். கோவப்படுவார் அவர், பார்க்கலாம். பாருங்கள் வெளியே எடுத்துச்சு. பாலை வாங்க. தர மாட்டேங்கான் பாருங்கள். அவங்க இடத்துக்கு துபாய் நல்லா பார்த்துக்கோங்க. அவர் தாங்க சீசரு பால் லவர். ஒரு பேரே பால் லவர் தாங்க. எப்போ நான் முதல்ல எப்படி கூப்பிடுவோன்னா பால் கேட்ச் சரி கேட்ச்னு சொல்லுவோம். கேட்ச்னு ஓடி வந்துடுவான். இப்போ அவனுக்கு மேலே ஆசை குறைஞ்சிச்சு, காரணம் அடிக்கடி கூப்பிட்டனால. இப்போ பால் தரவே இல்லை, தர வாங்கினா கொஞ்சம் கோவப்படுறான். ஓகே சரி, இப்போ நம்ம பெட்ஸ்லாம் எப்படி விளையாண்டுன்னு பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது வேணும்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணுறோம். இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு யார் வின்னர்னா சீசர் தான். ஓகே, தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.